ஹலோ வணக்கம். இது நம்மளோட பார்ட் 2 வீடியோ. வேன்கூவர் ஐலாண்டில் நம்ம பார்த்த பிளேசஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஊரில் மக்கள்லாம் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. பாருங்கள், இந்த பாட்டி டாட்டாலாம் காமிச்சிட்டு போகிறாங்க. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த பிளேஸு. இது வந்து பார்லிமெண்ட். எப்படி நம்ம ஊர் சினிமாவில் சென்னைனாலே ஹைகோர்ட்டை காட்டுவோம்ல, அந்த மாதிரி இங்கே வந்து இது ஐகானிக்கான பிளேஸு. எங்கள் ஃப்ரெண்டு சூப்பராக சாண்ட்விச் பண்ணி கொண்டு வந்தாங்க. பார்லிமெண்ட்லேயே பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே வந்து அந்த கிங்கோட ஸ்டாச்சு கூட வச்சுருப்பாங்க ஃப்ரெண்டில். அதோ இதுதான் அந்த கிங்கோட ஸ்டாச்சு. அந்த மாதிரி அந்த மக்களுக்கு பின்னாடி பாருங்களேன், அந்த ஒரு சீ பிளேன் இருக்கும், குட்டி பிளேன். இதுதான் நம்ம ஷிப்லேருந்து காமிச்சோம்ல, சுற்றி காமிக்கணும்னு. இங்கேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த சீ பிளேன் தான் இங்கேருந்து டேக் ஆஃப் ஆகி பறக்குது பாருங்கள். அப்படியே நமக்கு அந்த ஓஷன் ஃபுல்லாக சுற்றி காமிச்சிடும். விக்டோரியாவில் இந்த மாதிரி டிசைனாக காரு, குதிரை வண்டி, அப்புறம் நம்ம ஊர் ரிக்ஷா வண்டி இதோ போட்டு பாருங்கள். அப்புறம் மாடியில் ஓப்பனாக இருக்கிற மாதிரி பஸ்ஸு, அந்த மாதிரி நிறையா வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்தோம் நாங்கள். அந்த பார்லிமெண்ட் பக்கத்துலேயே இந்த மியூசியம் இருந்துச்சு. இது வந்து இந்த மேமோத்து, அந்த காலத்தில் ஐசிஏஜ் காலத்தில் வாழ்ந்த எலிஃபெண்ட்ஸோட ஆக்சுவல் டஸ்க். இதெல்லாம் இதில் போட்டிருக்காங்க பாருங்களேன், மேமோத் டூத்து அது இதுன்னு. ஸோ இது வரைக்கும் கிடச்சதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. சிலதெல்லாம் வந்து ரியல் இது, சிலதெல்லாம் வந்து மாடல்ஸு. இதெல்லாம் வந்து செட்டப்பு, சும்மா மானு, இதெல்லாம் ஆக்சுவலாக ரியல் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. நேரில் லைஃப் சைஸ் மாடல்ஸ் இது எல்லாமே பாருங்கள். எல்லாமே அப்படி தத்ரூபமாக இருக்கும். சின்னதாக ஒரு தொகையெல்லாம் வச்சு திடீர்னு தண்ணிலாம் வந்துச்சு. அதில் ஏதோ ஒரு குட்டி டைனோசர் மாடல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த வாத்தெல்லாம் வந்து பயங்கர ரியலாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து பொம்மை வாத்து இல்லை, இது வந்து ரியலான வாத்து. அந்த மியூசியமுக்கு பக்கத்துலேயே ஒரு அனிமல் ஃபார்ம் இருந்துச்சு, அதுக்கு போனோம். அந்த ஃபார்முக்கு வெளியில் நம்ம ஊரில் அந்த காக்காலாம் போகுமே, அந்த மாதிரி அசால்ட்டாக மயிலெலாம் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் சும்மா 1 மைல் அந்த மாதிரி இல்லை, நாங்களே அந்த ஏரியாவில் ஒரு 4-5 மைலை பார்த்தோம். இப்போ பாருங்களேன், அந்த மயிலெலாம் கத்துனதில் என் பொண்ணு பயந்துருவா. என்ன கற்றுதுங்க இவங்கெல்லாம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் மேலஹாட் ஸ்கை வாக்குன்ற ஒரு பிளேஸ்க்கு போனோம். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸு. செம்ம ஹைட்டு பாருங்களேன், ஒரு 10 மாடி இருக்கும். நம்ம ஊர் சிட்டி சென்டர் எக்ஸ்பிரஸ் வண்டி மாதிரி 2 பங்கு ஹைட் இருக்கும் இது. அவ்வளோ ஹைட்டில் வெறும் ரோப்பை கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அந்த ரோப் மேலே நின்றுக்கிட்டு கீழே பார்க்கணுமா நம்ம. அதுக்கு பேர் வந்து அட்வென்ச்சர் வாக். இதோ இந்த மாதிரி எவ்வளோ ஹைட்டு பாருங்க. என்னோட மைண்ட் வாய்ஸும் இதே தான். நாங்கள் ஏன்டா 10 மாடி ஏறி போய் ரோப்பில் நின்று கீழே பார்க்கணுன்னு இருந்துச்சு. அதுக்கு கீழ் ஃப்ளோரில் இந்த மாதிரி ஸ்லைடு உட்கார வச்சு தள்ளி விட்ருவாங்க. இந்த மாதிரி பின்னாடி இருக்கிற ஆளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். 10 மாடி ஏறி அதில் வந்து சறுக்கிட்டு போகணும்ல. மேலேருந்து ஆனால் அந்த வியூ வந்து சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் அந்த அட்வென்ச்சர் வாக்கில் போகும்போது எப்படா முடியும்னு ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து லைஃப்பில் சும்மா ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த ஸ்லைடு வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது. இன்னொரு தடவை போகணும் போல இருந்துச்சு எங்களுக்கு. இந்த ஸ்கை வாக்கை முடிச்சுட்டு நாங்கள் அக்வேரியம் போனோம். அங்கே அந்த ஷெல்ஃபிஷ்லாம் பாருங்களேன், பயங்கர அழகாக இருந்துச்சு. கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் இதை பார்த்தா தொட்டு பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குல்ல. ஆனால் வந்து இதை டச் பண்ண அலோவ் பண்ணல. பட்டு மற்ற ஃபிஷ்ஷு, மற்ற ஸ்பீஷீஸ்லாம் சிலதெல்லாம் அலோவ் பண்ணாங்க. இது பாருங்கள், முள்ளம்பன்றி மாதிரி இருக்குது, சீ வச்சுங்க. இது வந்து அதோட வாய் ஆக்சுவலாக.
அந்த முள்ளாக ஒன்று காமிச்சோம்ல, அதை நாங்கள் வந்து டச் பண்ணி பார்த்தோம். அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லை, ஒரு ஆக்சுவலாக அந்த குச்சியை டச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது ரிலீஸ் பண்ணுறது பாருங்க தண்ணியில் சுட்டா போதும் கையில் சோப் போட்டாங்க. So if you want to stay and touch the little tentacles here, they're nice and sticky. We just don't want to touch the middle because that's the smell. இது எல்லாத்தையுமே நம்ம சுண்டு வரலால் தான் டச் பண்ணுமா, ஏன்னா அது ரொம்ப ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு லைட்டாக டச் பண்ணணும்னு சொன்னாங்க. இது சீ குக்கும்பரா இது. அப்புறம் ஸ்டார் ஃபிஷ்ஷோட டச் பண்ணி பார்த்தோம் நாங்கள். இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷெல்லாம் நான் வந்து சாஃப்டாக இருக்குன்னு நினச்சா கல் மாதிரி இருந்துச்சு. அந்த அக்வேரியம் முடிச்சுட்டு புட்சார்ட் கார்டன்ஸ்னு ஒரு கார்டன் போயிருந்தோம். இங்கே வந்து எக்கச்சக்கமான ஃப்ளவர் வெரைட்டிஸ்லாம் இருந்துச்சு. அப்படியே பஞ்சாக இருக்குது, கொத்து கொத்து கொத்தா. இதுதான் ஹம்மிங் பேர்டு. உலகத்துலேயே இதான் வந்து ஸ்மாலஸ்ட் பேர்டு. இது நம்ம விரல் சைஸ் தான் இருக்கும். இது ஏதோ பயங்கரமான ரைடுன்னு நினச்சிட்டு என் பொண்ணு கொஞ்சம் பயந்தா. ஸ்டார்ட் பண்ண உடனே செம ஜாலி ஆகிட்டா. அப்படியே ஈன்னு சிரிச்சிட்டே போயிட்டான். இந்த மரம் வந்து ஆல்மோஸ்ட் 100 இயர்ஸ் ஓல்டு. இது அந்த கார்டன் முடிச்சுட்டு ஆன் தி வேல ஒரு பீச் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே ஃபெரிக்கு போயிட்டோம். ஆன் தி வேல மான்லாம் பார்த்தோம். பாருங்க, அவ்வளோதான், ஃபெரிக்கு வந்தாச்சு. திருப்பி அப்படியே வேன்கூவர் போயிட்டுருக்கோம். நாங்கள் டைட்டானிக் படத்தில் ஜாக் ரோஸ் மாதிரி ஷிப்போட ஃப்ரண்ட்டில் போய் நிற்கலான்னு போனால் சரியான காற்று. என்னோடய கண்ணாடி அப்படியே பறந்து போயிடுச்சு. பின்னாடி பறந்து போச்சு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டோம். ஜாக்கு ரோஸ் மாதிரி நிற்க முடியாட்டியும் எப்படியோ போய் நின்னோம். இதுதான் வந்து ஷிப்போட ஃப்ரண்ட், அப்சல்யூட் ஃப்ரண்ட். ஷிப்போட அப்சல்யூட் ஃப்ரண்ட்டு. இது உள்ளதான் மக்கள் தான் இருக்கு. வழக்கம் போல் ஃபெரி ரைடு செம்ம ஜாலியாக இருந்தது. பயங்கர சூப்பராக இருந்தது. பசங்களாமும் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் கனடாவுக்கு மூவ் ஆகி வரதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட ஃபேஸ்புக்கிலலாம் கேட்பாங்க. ஸோ அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடலான்னு இருக்கேன். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருந்தால் சொல்லுங்கள், அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுறேன். சரி, அப்போ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.